ஹாய் நண்பர்களே, வெல்கம் டு மை சேனல். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். நம்ம இன்றைக்கி எங்கே இருக்கிறோன்னா, நம்ம கோயம்புத்தூரில் ரொம்ப ரொம்ப பிரபலமாக பேசப்பட்ட ஒரு மாலில் தான் இருக்கிறோம். அதே மாதிரி இந்த மாலில் பெரிய அரசியல் பிரச்சனைகள்லாம் இருக்குது. அதுக்கு நமக்கு தேவையில்லை. ஆமாங்க, நீங்கள் எங்கேன்னு கெஸ் பண்ணியிருந்தீங்களா? அதே தாங்க, அங்கே தான் இருக்கிறோம். லக்ஷ்மி மில் அங்கே உள்ள லுல்லு மாலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த லுல்லு மால் வந்து இப்போ தான் கடை ஓப்பன் பண்ணாங்க. இந்த லுல்லு மால் வந்து ஒரு கேரளாக்காரோடையது. இதுக்கு ஓனர் வந்து கேரளாக்கார், அதனால் தமிழ்நாட்டுக்குள்ளே வைக்க விட மாட்டோம்லாம் அரசியல் கட்சி தலைவர் சொல்லியிருந்தாங்க. அதையும் தாண்டி லுல்லு மால் வந்து இங்கே வெற்றிகரமாக கால் பதிச்சிருக்கு. இங்கே என்னென்ன இருக்குதுன்னு வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். ஒரு மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான தோட்டத்தோடு தான் இருக்குதுங்க. அதே மாதிரி சனிக்கிழமை பயங்கரமாக கூட்டம் இருந்துச்சு. அப்படி நாங்கள் எடுத்துகிட்டு வந்த பேக்கெல்லாம் உள்ளே கொடுத்துட்டு சின்ன ட்ராலி தான் எடுத்துகிட்டு போனோம். என்ன பெரிய ட்ராலி எடுக்கலை. பெரிய ட்ராலியெல்லாம் இங்கே எடுத்துகிட்டு போனால் எல்லாம் நவுறதுக்கு இடம் இல்லை, அந்த மாதிரி இருந்துச்சு. எல்லா பொருள்களுமே இருந்துச்சுங்க. எல்லா பொருளுங்களுமே இருந்துச்சுங்க. சாக்லேட்டில் இருந்து என்னென்ன தேவையோ ஏ டு செட்டுமே கிடைக்குது. ஆனால் இங்கே வந்து நிறைய குறைகள் உண்டு. ஏன்னா இப்போ தானே புதிய கடை தானே ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால் வந்து கஸ்டமர்ஸ் என்ன வேணும்னு சொல்லி கேட்டு கவனிச்சுட்டு வேலையாட்கள் வந்து ரொம்ப ரொம்ப குறைவாக தாங்க இருக்கிறாங்க. வேலையாட்கள் கொஞ்சம் நிறைய போட்டு அவங்களுக்கு என்ன வேணுமோ கஸ்டமர் சர்வீஸ் நல்லா பண்ணாக்க இன்னும் சூப்பராக இருக்கும்னு கூட நான் சொல்லலாம். நான் ஏன் இந்த லுல்லு மாலுக்கு வந்தேனாக்கா, அம்மா ஊருக்கு போகிறதா இருந்தாங்க. ஏன்னா கோயம்புத்தூர்லேருந்து தான் போகிறதா இருந்தோம். அதனால் கோயம்புத்தூர் வந்துட்டு அப்படியே லுல்லு மால் பார்த்துட்டு அப்படியே அம்மாவை கூட்டிகிட்டு போகலாம். நாங்கள் பார்த்துருக்கோம் ஆல்ரெடி லுல்லு மாலுக்கு துபாயில் பார்த்துருக்குறோம். அம்மா இந்த மாதிரி பெரிய ஷாப்பிங் மாலெல்லாம் பார்த்தது இல்லையா, அதனால் அம்மாவுக்கு பார்த்தா கொஞ்சம் சந்தோஷப்படுவாங்க. பரவாயில்ல, ஏன்னா நம்ம கூட்டிகிட்டு போனால் தானே, இல்லைன்னா அவங்கள போயிட்டு யார் கூட்டிகிட்டு போக போகிறா, எங்கே வெளியே போக போகிறான்னுட்டு அம்மாவையும் சேர்த்து கூட்டிகிட்டு வந்தேன். அப்படியே அம்மாவை கூட்டிகிட்டு வர சாக்கில் நம்மளும் ஏதாச்சும் வேணுன்றதை வாங்கிக்கலான்ட்டு வந்தோம். மக்களே, இங்கே பாருங்கள் நாங்கள் என்னென்ன வாங்க போகிறோன்னுட்டு. அப்படியே வாங்க எங்களோட சேர்ந்து நீங்களும் ஷாப்பிங் பண்ணலாம். இந்த பார்த்தீங்களா, அம்மாவுக்கு வந்து இந்த ஹாட் பாக்ஸ் நல்லா இருக்குதுன்னு சொல்லி எடுத்து வச்சுருக்குறாங்க. என்னத்தை வாங்க போகிறோன்னு தெரியல. நான் எனக்கும் ஒன்று பக்கத்தில் எடுத்து வச்சுருக்கேன். அம்மாவுக்கு ஒன்று, எனக்கு ஒன்று, ரெண்டும் வாங்கணும். இதை வாங்கணுமோ இல்லையான்றதை கடைசி இருந்து பாருங்கள். கீழே இருக்கிறது இல்லையா? எதுலம்மா அம்மா? அதெல்லாம் எவர் சில்வர்மா? சில்வர் தான் வீட்டில் ஆல்ரெடி இருக்குல்ல. ஆமாம், அப்படியே அவ்வளோது. அதெல்லாம் சாப்பிட்ற பொருள் தான். அதெல்லாம் வந்து சாப்பிட்ற பொருள் தான். இந்த பார்த்தீங்களா மக்களே, 2 ஹாட் பாக்ஸ் ஆசைப்பட்டு வாங்கியும் ஒன்று தான் வந்து வீட்டுக்கு கொண்டு வர முடிஞ்சது. ஏன்னா ஒன்றில் வந்து பார்கோட் இல்லை, அதனுடைய பாக்ஸ் இல்லாதனால நான் அங்கேயே ரிட்டர்ன் பண்ணிட்டு வந்தேன். அதே மாதிரி கொஞ்சம் லோரியல் ஷாம்பு கண்டிஷ்னர் வாங்கினேன். அதனுடைய மூடி உடஞ்சிட்டதுனால அதையும் ரிட்டர்ன் பண்ணிட்டேன். அப்புறம் சரி, தம்பி வந்து டிஷர்ட் கேட்டான். பட் என்னோட டிஷர்ட் எடுக்கிறதுக்கெலாம் டைம் இல்லை. அதனால் அவனுக்கு ஒரு பர்ஃப்யூம் மட்டும் இன்டீரியரில் ஒன்று, அந்த ஒரு பர்ஃப்யூம் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அந்த ஒரு பர்ஃப்யூம் மட்டும் அவனுக்கு எடுத்துகிட்டு, அதே மாதிரி எனக்கு ஒரு பர்ஃப்யூம் மட்டும் எடுத்துகிட்டு, அப்புறமா கொஞ்சம் சாக்லேட் மட்டும் வாங்கிட்டு இந்த பர்ச்சேசிங்கை நிறைவு பண்ணிக்கிட்டேன். ஏன்னாக்க இதுக்கு மேலே நம்மளுக்கு அங்கே டைம் இல்லை மக்களே. ட்ரெயினுக்கு போகணும். 3 மணி ட்ரெயினுக்கு நம்மளுக்கு ஊருக்கு போக வேண்டியதாக இருந்தது. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ரொம்ப நாள் கழித்து வந்து அம்மாவை நான் வெளியில் கூட்டிகிட்டு வந்திருக்கேன். ஏன்னா அம்மாலாம் வெளியில் போனதே கிடையாது. அதே மாதிரி அம்மா வந்து என்னோட இருந்து சின்ன சின்ன இடத்துக்கெல்லாம் அம்மாவை சுற்றி பார்க்க கூட்டிகிட்டு போனேன். எங்கே சுற்றி பார்க்க கூட்டிகிட்டு போனேன்ட்டு அடுத்தடுத்த வீடியோவில் பதிவாக போடுற. மறக்காமல் பார்த்துட்டு உங்களுடைய சப்போர்ட்டுங்களையும் கமெண்ட்களையும் லைக்குகளையும் அள்ளி தெரிச்சு விட்டுருங்க மக்களே. இதே மாதிரி ஒரு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், டாட்டா, பாய் பாய் ஃப்ரெண்ட்ஸ். மக்களே, குறிப்பாக ஒன்று சொல்ல மறந்துட்டேன். புதிய மால் திறந்தால் நிறைய ஆஃபர் போட்டிருப்பாங்கன்னுட்டு நானும் எதிர்பார்த்தேன். ஆனால் அந்தளவுக்கெல்லாம் நிறைய ஆஃபர் இல்லை. ஒரு சில பொருளுக்கு மட்டும் தான் ஆஃபர் இருந்துச்சு. ரொம்ப நம்ம எதிர்பார்த்துட்டு போனால் வந்து மூக்கு உடஞ்சி போய் தான் நம்ம வெளியில் வரணும். அதனால் எல்லா ஷாப்பிங் மால்லையும் உள்ளது போல் தாங்க இருக்குது. போங்க, எல்லா பொருளும் ஆனால் ஒரே இடத்துல கிடைக்கும். எல்லா பொருளும் ஒரே இடத்துல கிடைக்கும். கஷ்டம் இல்லாமல் வாங்கிட்டு வந்துக்கலாம். இங்கே வந்து பார்கோட் உடைய ரேட் தான் போடுறாங்க. ஒரு சில விஷயங்களுக்கு வந்து ஆஃபர் கொடுத்துருக்காங்க. மக்களே, போய் பார்த்து உங்களுக்கு என்ன வேணும்ன்ட்டு பர்ச்சேசிங் பண்ணிக்கோங்க. இதுக்காக ரொம்ப தூரம் மலர்ந்து ரிஸ்க் எடுத்தெல்லாம் வராதீங்க. கோயம்புத்தூர் பக்கத்தில் உள்ளவங்களாம் போய் பார்த்துட்டு வாங்க. இப்போதைக்கு கொஞ்சம் கூட்டமாக தான் இருக்குது. இன்னும் ஒரு மாதம் கழிச்சாக்க வந்து கூட்டமே இல்லாமல் போயிடும். அப்போ போயிட்டு நல்லா ஜாலியாக பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு வாங்க. நன்றி, வணக்கம், டாட்டா.